Special afternoon for guest lecture on strength of materials. I warmly and honorably welcome the chief guest once again. You had very good lunch? Yes, sir. Yesterday, your professor called me. Is it possible to give a lecture on the strength of materials? Before, I think three, four times the administration had already requested me. I said no all the time. Yesterday, I don't know why I agreed. Anyhow, I have made it. I am not going to give any lecture on strength of materials. Okay? Friends, before starting my presentation, I can say, not the lecture, I would like to make some requests. The request one is, first request, all of you have cell phones? Oh, not permitted, huh? Yes. So you really, you are lucky. You are really lucky. Do you think cell phone helps you in any way? Yes. In what way it helps? Browsing, chatting and all, not at all needed there. Assignment also not needed. Tell me. Sending messages? Not needed. WhatsApp? No, not necessary. Communication. See, we can be happy without all these things. Okay. See, I would have told to switch on the cell phones. In case if you possess cell phone, you please switch on your cell phones. Don't switch off. I may request you to keep in silent mode. Okay. Not to switch off. Request number two. In case, because it's, you know, after having good lunch, you may feel sleepy. I am sure that my lecture is going to be boring. I am sure definitely you will be sleeping. You please do so. Absolutely, there is no problem. Okay? If you really want to sleep, you please sleep. No problem. Once the session is over, we will wake you up and we will take you to the right place. Okay? Don't think that they will close the door and leave. Friends, you all know I'm coming? Yes. Yeah, very good. நீங்கள் தூங்கிறீங்க, அவங்களை உள்ளே வச்சு கூட்டிகிட்டு போயிடறான்னு சொல்லி பயந்துன்னு அரைக்குறையாக தூங்காதீங்க. டெஃபரெண்ட்டாக உங்களை எழுப்பி உங்களை வெளியே அனுப்பிட்டு தான் போடுவாங்க. ஸோ சப்போஸ் தூக்கம்னா தூங்கிடுங்க. சப்போஸ் உங்களுக்கு பக்கத்தில் யார்கிட்டயாவது பேசணும், இஃப் யூ வாண்ட் டு டிஸ்கஸ் வித் யுவர் நெய்பர்ஸ் ஆர் ஈவன் யூ கேன் கோ டு தட் சைட், கேர்ள்ஸ் ஆர் தேர், பாய் கேர்ள்ஸ் கேன் கம் திஸ் சைட், எனிதிங் இஸ் பெர்மிட்டட் ஹியர். Friends, I feel I am successful now. See, my ultimate aim is to make you happy during this at least 1.5 hours. So you are in good mood. So I am on the right path. நீங்கள் தூங்கலாம், யாருக்கானே பேசலாம், செல்ஃபோன்ஸ் இருந்தால் கூட நீங்கள் அட்டன் பண்ணலாம், ஒன்றும் நோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ். அதே சமயம் நான் நடுவில் பேசும்போது, இன்கேஸ் இஃப் யூ ஹவ் எனி டவுட்ஸ், எனி திங் டு பி கிளாரிஃபைடு, ஆர் வாட் எவர் ஐ எம் கோயிங் டு டாக், இஃப் தெர் இஸ் எனி திங் ராங், யூ ப்ளீஸ் இன்ட்ராக்ட் வித் மீ, யூ கேன் ஸ்டாப் அட் எனி பாயிண்ட் ஆஃப் டைம், ப்ளீஸ் ஃபீல் ஃப்ரீ. தட் இஸ் ஆல்சோ பெர்மிட்டட். வித் திஸ் ரெக்வஸ்ட், ஐ திங்க் யூ வில் ஒபே மை ரெக்வஸ்ட். ஓகே? பிகாஸ் if you have cell phones, I am not going to talk about strength of materials. Don't worry, no boring, nothing. Okay. See, the administration also had requested me not to give lectures. It is an official procedure.
that every each and every semester one guest lecture is to be compulsorily arranged. Okay, that's why I have come over here. But of course, with a lot of traveling, I know it's very difficult. From there, you know, the road is not proper. Of course, it is not in your hands. You are undergoing the same process every day, no? So I think, so you would have got no fatigue. You know what is meaning of fatigue? Yeah, fatigue. You please define fatigue? Anybody? Structurally, you define fatigue? Define fatigue, the definition for fatigue. No idea? Okay, friends. So, of course, at least 10% of the job for which I have come over here, I must perform. Okay. Strength of materials, my opinion. Actually, strength of materials only, no? It is, no, strength of material it is there. Spelling mistake, no? Yes. The strength of the syllabus, it is, no, strength of materials. I think it's a spelling mistake. But I am not going to talk this syllabus. This is an advanced version. Okay? I am going to talk about the EJ mechanics and basic strength of materials. Of course, if you are strong with the basics, this energy principles, columns, cylinders, everything will become very simple. The basic strength of materials are mechanical solids. You studied already? Already studied. Won't all got S grades? You are your second year students or any other branch is there here? Second year. The only second year students. I always ask only questions, I don't give answers. I ask questions, you have to think and tell me, that's all. This 1.5 hours, that's what's going to happen. Friends, the first unit, of course, you would have studied simple stresses and strains. Am I right? That mechanical solids. Previously, the strength of materials 1, that mechanical solids was named as strength of materials 1, and this syllabus is strength of materials 2. Actually, the management would have permitted the mechanical engineering students also into this lecture class, because they also have these strength of materials. So, friends, the importance of strength of materials is you have structural analysis 1, structural analysis 2, RCC, steel, things like that, they are all core subjects. For analyzing these structures, you know what is the meaning of analysis? Friends, analysis is one part, but designing is another part. What is analysis? Analysis. Friends, please respond. If it is one way, you will definitely sleep. So you please respond. Even if your answer is wrong, absolutely there is no problem. Please respond. Studying? No, friends, actually, analysis means you have structures. The table or the chair, the building or anything is a structure. Any object, you can call it as a structure. The structures are subjected to loads, different types of loads. Live load, dead load, pin load, things like that. When they are subjected to loads, external loads, they undergo deformation. Because of this, you know, the loads, the deformation in the form of change in length, change in volume, dimensions, or even deflection is also in a deformation. Because of the loads, the effects are shear force. Of course, you know the meaning of shear force, no? Shear force, bending moment, twisting moment. These are all the effects.
the amount of shear force generated, the bending moment generated. For example, if you consider a beam, maybe a simply supported beam with UDL, what is the maximum bending moment? Simply supported beam with the UDL over entire span? Very good, WL square by 8. Okay, that is the maximum bending moment. Suppose you have a continuous beam with all type of load combinations, it's very very difficult to find out the maximum bending moment. So by analyzing a structure, we will have the maximum shear force values, bending moment values and twisting moment values. Only these values we will get. That, so for that purpose only we have got softwares like StatPro. Friends, you are all exposed to the software, or I think maybe in the coming semesters you will be learning. That is analysis part. The output of the analysis are these values. With these values, we have to design the structure. We will assume a particular dimension, and for this particular loading of things, we will analyze and we will have some checks whether the assumed structure is capable of taking this load. That is called a design. Okay. We civil engineers, our duty is to analyze the structure and design the structure. For which only we are going to study all these subjects. Fortunately, structures or structural engineering related subjects are now 80%. They comprise 80% of the civil engineering subjects. If you are very strong in engineering mechanics, strength of materials, definitely you will do better the analysis, steel, RCC subjects. Okay, let us go to beams first and then the energy principle. All these things I tried to cover within the prescribed 1.5 hours time. I won't be able to cover all these complete things in this course. Just I will touch upon the important points. Meanwhile, if you have any queries, you can interact with me. First unit, you have the energy principle. Okay. Strain energy. What is strain energy? I could see many of you are doing like this, sleeping. Okay, no problem. What is strain energy? Energy? I think the sound coming from girls side only. Good. Energy? So each and every material has got some energy. You are sitting now, for which some energy is needed. So the energy possessed by a body is called the strain energy. If you apply some external force, that energy is disturbed. That energy is disturbed. Because of the disturbance, you may have deflection. These energy principles are used to determine the deflection. Because force is the load we apply, deflection is the deformation. If you are able to calculate the strain energy is equal to work done. In this case, force into deflection. If you know the force and the strain energy, you can calculate the deflection. Friends, if I apply a load, gradually apply a load, what is the strain energy stored? Force into? Force into displacement. Is it right? Why off? Okay, let it be gradually applied, no? Why off comes? Is it triangular area on there? Load. Well, stress and diagram triangular area. Up triangular area, na? Sir, suddenly applied, no?
ஏன் ஆஃப் இந்த ஆஃப் ஏன் வருது? Yes, you are not fully correct. Friends, please listen. If you apply the load gradually, the initial load is, what is the initial load? Zero. Suppose if you apply 50 kN load, the final load is 50 kN. So the average load is equal to 0 plus 50 by 2. Then the half is equal to that. Half into force into deflection. Suppose stress strain curve if you have, and the stress strain curve, if it is within elastic limit, the samayathula da adu vandu oru triangular load a irukum. Suppose a irregular material, inelastic material eduthina adu straight a irukadhe. Seri ungalku vandu, of course enakku inga vandhadhu oru remuneration kudukka dhaan poranga, adhilum oru fraction of remuneration ungalku kudukalam nenikiren. Okay va, ellarkum illa yaaru correct a work pandraangala avangalukku kudukalam nenikiren. நீங்கள் நீங்கள் அஃப்கோர்ஸ் உங்களுக்கு நடத்திருக்க மாட்டாங்க, நீங்கள் படிச்சிருக்க மாட்டீங்க, ஆனால் திங்க் பண்ணி நீங்கள் போடணும். அதான் கொஸ்டின். உங்கள் இப்போ நோட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 2 மினிட்ஸ் தான். நோட் இருந்தால் அவங்க வந்து அதர்வைஸ் உட்காந்துருந்தேன் நோட் பண்ணலாம். ஒரு ரெக்டாங்குலர் பீம் போடுங்க. ரெக்டாங்குலர் பீம் சொல்லுங்க. பட் இவங்கெல்லாம் பின்னாடி யாருமே ஃப்ரெண்ட்ஸாக இருக்க மாட்டாங்க. இந்த 2 இயர்ஸ் தான், அப்புறம் எல்லாம் எங்கேயும் அவங்க ஒரு இடத்துல போயிடுவாங்க. ஸோ இப்படி என்ஜாய் சொல்லுங்க. ரெக்டாங்கிள் எப்படி போட்டிங்களா? அந்த கீழே 3 ஸ்மால் திங்ஸ் தான், 3-4 ராட்ஸ் ரெயின்போர்ஸ்மெண்ட், 4 ராட்ஸ். அது ஏன் நம்ம கீழே போட்டுருக்கோம், மேலே ஏன் போடல? அந்த ஹரிசாண்டல் லைன் டாட்டட போட்டிருக்கோம் இல்லையா, அது என்ன? நியூட்ரலைஸ். வெரி குட். அப்ப நீங்க தரவா இருக்கீங்கன்னு அர்த்தம். சரி, அந்த கீழே 4 ராட்ஸ் போட்டுக்கிறேன், மேலே ஏன் போடல? மேலே இடம் இல்லையா? இடம் இருக்கு. என்ன வாட் டு இன்ஃபர் ஃப்ரம் திஸ் டயக்ராம்? இல்லை, இது கிராஸ் செக்ஷன் தான். அஃப்கோர்ஸ் யூ கேன் அசியூம் தட் இஸ் யூனிஃபார்ம் கிராஸ் செக்ஷன். கேன்டிலீவர் பீமா? வேற எனி அதர் ஆன்சர்? இன்னும் அந்த பிரைஸ் கொடுக்குற கொஸ்டின்கே வரல. இதெல்லாம் சும்மா கொஸ்டின் தான். அதனால கேன்டிலீவர் பீமுக்கே பிரைஸ் கொடுக்கணும்னு எதிர்பார்க்காதீங்க. இது கேண்டிலீவர் பீம் அவர் சொல்றாரு, சரியா? சொல்லு, தப்புன்னு சொல்லிட்டீங்க. நீங்க ஜஸ்டிஃபை யுவர் ஆன்சர். ஃப்ரெண்ட்ஸ், பிளாடி கிங் கணிக்கிறீங்களா? லாஸ்ட் கணிக்கிறீங்களா? வெரி குட். சொல்லுங்க, இது கேண்டிலீவர் பீம் சொன்னது சரியா தப்பா? ரிப்ளை இல்லையே. சரி, கிரிக்கெட் பத்தி பேசணுமா? சரி, ஓகே. கிரிக்கெட்ல ஒரு பால்க்கு எவ்வளவு ரன் மேக்ஸிமம் அடிக்க முடியும்? நோபால் சிக்ஸ்ல அடுத்த பால் வருமே, பால் அது நோபால் தான் போயிட்டே இருக்குமே. சரி, டெஸ்ட் மேட்ச்ல
ஒரு ரன் எடுக்கிறது அதிக பாஸ் எடுத்துட்டு போயிடறேன். அதுவும் தெரியல. சரி, ஜெனரல் நாலேஜ் வருவோம். கடைசியா ஃபார்ம் ஆன நாடு எது? கண்ட்ரி கிடைக்கல. சரி, இப்ப சொல்லுங்க, ஏன் கேண்டீன் விளையாடுறீங்க? நியூட்ரல் ஆக்சிஸ் கீழே, பிகாஸ் வி ப்ரொவைட் ஸ்டீல் டு டேக் கேர் ஆஃப் டென்ஷன். ஆஃப் கோர்ஸ் கான்கிரீட் இஸ் வெரி குட் இன் கம்ப்ரஷன் பட் நாட் சோ இன் டென்ஷன். ஸோ இஃப் யூ கன்சிடர் திஸ் இஸ் அ பீம் and the beam will deflect downwards, so below the neutral axis you will have tension. So the to take care of tension only we provide below the reinforcement. நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா லிமிட் ஸ்டேட் டிசைன்? இல்லை, ஒன்றும் வரலையா? அடுத்த நெக்ஸ்ட் செமஸ்டர் சொன்ன போது. சரி, இதனுடைய பெண்டிங் மொமெண்ட் கேரியர் கெப்பாசிட்டி அனுப்பிங்க. ஜென்ரலைஸ்ட் ஃபார்முலா என்ன? சேர்ந்த மெக்கானிசம் சாலிஷன் படித்தது இல்லையா? அது மட்டும் பெண்டிங் மொமெண்ட். நாங்க இதை மொமெண்ட் கேரியிங் கெபாசிட்டி. ஒரு பீம் கொடுத்துட்டாங்க, மேபி காங்கிரீட்டோட விட்டுருங்க. காங்கிரீட் இட்ஸ் எ காம்போசிட் மெட்டீரியல், இட் இன்வால்வ்ஸ் டூ டிஃபரண்ட் மெட்டீரியல்ஸ். ஒரு ஸ்டீல் பீமே கொடுத்துட்டாங்க, ரெக்டாங்கிள் பீம். அது எவ்வளவு தாங்கும் அப்படின்றத எப்படி கண்டுபிடிப்பீங்க? மறந்துட்டீங்களா? இதெல்லாம் மறக்கவே கூடாது. ஸ்ட்ரென்த் ஆஃப் மெட்டீரியல்ஸ் வந்து நீங்க எம்இ பிஎஸ்டி எங்க போனாலும் சிந்த மெட்டீரியல்ஸும் கூடவே வந்துட்டே தான் இருக்கும். ஸோ மொமெண்ட் கேரிங் கெப்பாசிட்டி இக்குவல் டு எஃப் இன்டு இசட் இல்லையா? அலோவபிள் பெண்டிங் ஸ்ட்ரெஸ் இன்டு இசட் என்ன? ஸ்ட்ரெஸ்ஸா? செக்ஷன் மாடுலஸ். வெரி குட். இசட் இன்டு செக்ஷன் மாடுலஸ். இந்த செக்ஷன் மாடுலஸ்ன்றது வந்து டைமென்ஷனல் ப்ராப்பர்ட்டி. அது பேஸ்ட் ஆன் டைமென்ஷன்ஸ். அது எவ்வளவு கிராஸ் செக்ஷன் ஏரியா, IXX and Y bar, இதை பொறுத்து தான் செக்ஷன் மாடுலஸ் I by Y. இந்த அலோவபிள் ஸ்ட்ரெஸ்ன்றது ஈச் அண்ட் எவ்ரி மெட்டீரியலுக்கு ஒரு டிஃபரெண்ட் வேல்யூ இருக்கும். ஸ்டீலுக்கு எவ்வளோ அலோவபிள் ஸ்ட்ரெஸ் சொல்லுங்க? 5 மாடுலஸ் கேட்டால் கண்டிப்பாக சொல்லிடுவீங்க. எவ்வளோ 5 மாடுலஸ்? அப்படியே அந்த லேம் எழுதும் போது அப்படியே மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிறது அந்த வேல்யூ சொல்லலாம். உங்களுக்கு எஸ்எம் லெவலில் எந்த எக்ஸ்பெண்ட் வந்தால் உங்களுக்கு பிடிக்காது? எல்லாருக்கும் ஹார்ட்னஸ் டெஸ்டே வேணும் இல்லையா? ஹார்ட்னஸ் ராகுல் ஹார்ட்னஸ் வேணும். எந்த ஹார்ட்னஸும் இல்லை, அப்படியே போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் கவனிங்க. ஸோ மொமெண்ட் கேரியிங் கெப்பாசிட்டி கண்டிப்பாக. ஸோ இப்போ இந்த கொஸ்டின் நான் கேட்க போகிற கொஸ்டின் என்னன்னா, இப்போ இதை ஒரு பீமாக கன்சிடர் பண்ணுங்க. இந்த கிராஸ் செக்ஷனை இதுக்கு ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெயின் டயக்ராம் வரையணும். வரைய பார்க்கலாம். ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெயின் டயக்ராம். ஸ்ட்ரெயின் கூட வேண்டாம், ஸ்ட்ரெஸ் டிஸ்ட்ரிபியூஷன் மட்டும் வரைய. ஸ்ட்ரெயின் கூட வேண்டாம், ஸ்ட்ரெஸ் டிஸ்ட்ரிபியூஷன். யாருக்காவது தெரியுமா? பட்டீங்களா?
Father in law. செக்ஷனா அசைன் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல ஒரு தன்னுடைய ஸ்ட்ரெஸ் டிஸ்ட்ரிபியூஷன் பெண்டிங் ஸ்ட்ரெஸ் டிஸ்ட்ரிபியூஷன் போடுங்க. அதான் கொஸ்டின். Top most layer will suffer maximum compression. So, நான் போட்டு மாதிரி எதாவது போட்டுருக்கீங்களா? இந்த மாதிரி இப்போ நம்ம சார் தான் போட்டுருக்காங்க போல. பேக் நீங்க சார் நீங்க ஃபேக்கல்டி மெம்பர்ஸ் தானே சார்? லாஸ்ட்ல ஐயோ யூனிஃபார்ம் அவர் ஸ்டூடெண்ட் சார் இல்லை ஸ்டாஃபா? லாஸ்ட் எனக்கு யூனிஃபார்ம் இல்லாம இருக்காங்க அவங்களாம் சாரா. சரி, ஆக்சுவலி ஒரு சின்ன சமாச்சாரம், நான் வந்த உடனே ஒருத்தர் கேட்டாரு சார் நீங்க தானா சார் கேட்டாரு. என்ன கேம்ல கேட்டாருன்னு எனக்கு தெரியல, என்ன என்ன வசதி பண்ணிட்டாருன்னு தெரியல, அப்படிதானே நினைக்கிறேன்னு சொன்னேன். சார் இருந்தாரு. சரி சொல்லுங்க, இந்த மாதிரி போட்டிருக்கீங்களா? லாஸ்டோ கை தூக்குனாங்க பாலாவா? இந்த மாதிரி யாரும் போட்டிருக்கீங்களா? இந்த மாதிரி கூட நீங்க போடலன்னா உங்களுக்கு மெக்கானிக் சாலிட் ஜீரோன்னு தான் அர்த்தம், ஒண்ணுமே தெரியலன்னு தான் அர்த்தம். அதான் உண்மையா? ஆனா ஒரு விஷயம் என்னன்னா அதுவும் தப்பு.
ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் ஸ்டெப் மெக்கானிக்கல் சாலிட்ஸ் பாஸ் பண்ணியிருந்தாலும் கூட பரவாயில்ல, அதை நீங்கள் தரவாக படித்தா தான் உங்களுக்கு அனாலிசிஸ் 1, 2 எல்லாமே ஈஸியாக இருக்கும். நீங்கள் எந்த இன்டர்வியூக்கு போனாலும் இந்த மெக்கானிக்ஸ் ஆஃப் சாலிட்ஸ் தான் கொஸ்டின் கேட்பாங்க. எனி இன்டர்வியூ ரிலேட்டட் டு ஆர் சிவில் ஜாப்ஸ் தே வில் கொஸ்டின் ஒன்லி ஃப்ரம் திஸ் மெக்கானிக்கல் சாலிட்ஸ். இந்த இந்த நீங்கள் கொடுத்த சின்ன பட்சத்தில் யாரும் கேட்க மாட்டாங்க, அந்த பேசிக் மெக்கானிக்கல் சாலிட்ஸ் தான் கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ அதுதான் உங்களுடைய டிசைன் பர்பஸ் யூஸ் ஆக போகுது. ஸோ ஒரு பீம் உங்களுக்கு சேல் போஸ் பண்ணி வந்த எல்லாம் வரைய தெரியும் இல்லையா, தெரியுமா தெரியாதா? தெரியும். சரி, ஒரு சிம்பிளிசப்பட பீம் வரைங்க பார்க்கலாம். நான் எதுவும் புதுசாலாம் எதுவுமே நடத்த போகிறது இல்லை, 1.5 வருஷம் நான் கூட பேச போகிறேன் அவ்வளோதான். அஃப்கோர்ஸ் நம்ம ஃபேக்கல்டி மெம்பர்ஸும் நீங்கள் உங்களுடைய மேனேஜ்மெண்ட்டும் எங்கள்கிட்ட வேறு எதிர்பார்த்தா அவங்க ஏமாந்து தான் போக போகிறாங்க. சிம்பிளிசப்பட பீம் வரைஞ்சிட்டிங்களா? ஒரு சென்ட்ரலில் ஒரு கிளாக் வைஸ் அமௌண்ட் வரைங்க. சிம்பிளிசப்பட பீம் ஸ்பேன் ஒரு 6 மீட்டர் இருக்கணும், 6 மீட்டர் ஸ்பேன். நடுவில் ஒரு பியூர் மூமெண்ட்டு, கிளாக் வைஸ் மூமெண்ட்டு ஒரு 10 கிலோமீட்டர் போடுங்க. ஓகே, இதுக்கு டிஃப்ளெக்ஷன் எப்படி கண்டுபிடிப்பீங்க? மிட் ஸ்பேன் டிஃப்ளெக்ஷன் எவ்வளோ இருக்கும் அதான் கொஸ்டின். நீங்கள் சேல் ஃபோர்ஸ் டயக்ராம் பண்ணி கொண்டாரம் கேட்டால் வரைஞ்சிருவீங்க. சரி, அது வரைக்கும் பார்க்கலாம். சேல் ஃபோர்ஸ் பண்ணி கொண்டாகிற மாதிரி இருக்கு. சிம்பிளி சப்போர்ட் பி பியூர் கிளாக் வைஸ் மூமெண்ட் அட் மிட் ஸ்பேன் டிரா எஸ்எஃப்டி அண்ட் பிஎம்டி. ரியாக்ஷன் சொல்லுங்க பார்க்கலாம். அதை எவ்வளோ சொல்லுங்க. வராது. Because இது தான் உங்களுக்கு யூஸ் ஆக போகுது. இந்த டிஃப்ளெக்ஷன் கால்குலேஷன்ஸ் தான் when you design a structure there are a number of checks you have to do. அதில் ஒரு செக் வந்து டிஃப்ளெக்ஷன் கிரைட்டீரியா. ஸோ இதை நம்ம செக் பண்ணணும். ஸோ டிஃப்ளெக்ஷன்ஸ் உங்களுக்கு தரவை தெரியும் இல்லையா ஃப்ரெண்ட்ஸ்? அதில் ஐ ஹவ் டு ஃபோக்கஸ் ஆன் டிஃப்ளெக்ஷன் ஆஃப் நாட் தட்ஸ் வை மாஸ்கிங். சரி, மொமெண்டேரிய மெத்தட் சொல்லுங்க பார்க்கலாம். என்ன எப்படி யூஸ் பண்ணுவீங்க மொமெண்டேரிய மெத்தட்? அதானே ஃப்ரெண்ட்ஸ்? உங்ககிட்ட எந்த ரியாக்ஷனும் இல்லை. ரியாக்ஷன் கால்குலேட் பண்ணாலும் ரியாக்ஷனும் இல்லை, டிஃப்ளெக்ஷன் கால்குலேட் பண்ணாலும் இந்த ரியாக்ஷன் இல்லை. சரி, என்ன பண்ணால் ரியாக்ஷன் வரும்? எனக்கு ஒரு ஃபெயிலியர் மாதிரி தெரியுது. அது ஃபெயிலியர் தெரிய போகுமா? சரி, ஓகே, வி கோ டு ஃபெயிலியர் தியரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சரி, ஒரு பைப் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், லிசன் பண்ணுங்க, நோட்டெல்லாம் மூடிடுங்க.
ஒரு பைப் இருக்கு. இப்ப நம்ம பார்க்க போறது ஃபெயிலியர் தியரி ரிலேட்டட் டு சென்டர் மெட்டீரியல்ஸ் தான். ஓகே, ஒரு பைப் இருக்கு, அந்த பைப்ல வந்து ஃபுல்லா வாட்டர் போயிட்டு இருக்கு வித் சம் பிரஷர். அது எந்த மாதிரி ஃபெயில் ஆகும்? டூ மோட்ஸ் ஆஃப் ஃபெயிலியர் இருக்கு, எந்த மாதிரி ஃபெயில் ஆகும்? The pipe is running full with some pressure. Now, what are the failure modes? I think thick cylinder, thin cylinder. What is it? Thin cylinder, thick cylinder, thin cylinder. Of course, what is it? So, you have radial stress as well as longitudinal stress. Oops, stress, what is it? One, two, radial ways are two split. அது ரேடியல் ஸ்ட்ரெஸ், அதுதானே பிடி பை டூ டி. அதே மாதிரி லாஞ்ச் ரெண்டு சின்ன சின்ன சிலிண்டராக உடைஞ்சிற சான்ஸ் இருக்கு, அது வந்து பிடி பை ஃபோர் டி. சரி, இப்போ வந்து உங்ககிட்ட ஒரு யாராவது பிஸ்கட் வச்சுருக்கீங்களா? கொடுத்து போகலாம். அந்த பிஸ்கட் உடைச்சி பாருங்க, உடைங்க. உடனே தின்னுறாங்களா? சரி சரி, யூ ஹாவ் சாக்லேட்டா? என்ன சாக்லேட் சாப்பிடுங்க கேர்ள்ஸ்? என்ன உங்கள் சாக்லேட் பிடிக்கும் உங்களுக்கு? டெய்ரி மில்க். சரி, பிஸ்கட் ஏன் பிஸ்கட்னு பேர் வந்துச்சு? ஃப்ரெண்ட்ஸ் கேன் யூ டெல் மீ? ஏய், எத்தனை பேர் தான் உடைக்கலாமே? பை இது வந்து ரெண்டு டைம் பேக்கிங் பண்ணுறதுனால தான் அது பிஸ்கட். சரி, இவங்க பபுள் கம் வச்சுக்கலாம். பபுள் கம் உடைங்க, உடனே உடைக்காது, இட் வில் பெண்ட் ஆகும், கடைசியாக பிடிச்சி இழுக்கணும். இட் வில் அண்டர் கோ சம் டிஃபர்மேஷன். ஒரு பர்டிகுலர் லோட்லே ரொம்ப நீளமாக வந்துடும் இல்லையா? வேற பிஸ்கட் அந்த மாதிரி வராது. ஸோ அதனால பிஸ்கட் வந்து நம்ம பிரிட்டில் மெட்டீரியல் சொல்லலாமா? அதுக்கும் இப்போ நீங்க சொன்ன இந்த பபுள் கம்முக்கும் ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெயின் கர்வ் வரைய பண்ணலாம். அதான் உங்களுக்கு அப்ளைங் எ டென்சைல் லோட் ஆர் பிரேக்கிங் எனி டைப் ஆஃப் லோட், அதுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெயின் கர்வ். அதாவது யூ டிரா ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெயின் கர்வ் ஃபார் எ பிரிட்டில் மெட்டீரியல் அண்ட் எ டக்டைல் மெட்டீரியல். வரைய பார்க்கலாம். நோ மினிட்ஸ் தான் டைம். Just you have to draw a quantitative distribution or just a quantitative representation varthe bodum adu endha values mark panna venda the first row edhume varayidilla second row avangalum summa pesadoda seri inga 1 or 2% they are responding, it's good. Of course worthara react pannale that is enough for me. First, a quantitative representation of stress strain diagram for a brittle material and a ductile material. Note click on here. Hello, what is it? Hey, click on it. What point am I doing? So, என்ன பண்றீங்க எக்சர்சைஸ்ல என்ன போடுவீங்க? ஏன் எக்சர்சைஸ்ல ஸ்ட்ரெயின் போடணும்? ஓ எக்சர்சைஸ்ல போடுங்க.
போடணும். இப்ப இன்டிபெண்டன்ட் பாராமீட்டர் இருக்கு, we are that is going to the effect, and the effect வந்து y axisல போடணும். சோ அப்ப ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெயின் கர்வ் போடும்போது லோட் தான் ஸ்ட்ரெஸ், இன் अदर ஃபார்ம் ஆஃப் ஸ்ட்ரெஸ். சோ அது y axisலயும் ஸ்ட்ரெயின் x axisல வரையணும். இதே லோட் டிஃப்ளெக்ஷன் கர்வ் வந்தா லோட் வந்து y axisல டிஃப்ளெக்ஷன் y axisல போடணும். இப்ப டக்டைல் மெட்டீரியலுக்கு if you apply the load gradually apply பண்றீங்க, கொஞ்சம் ஃபர்ஸ்ட் 0 0 is the initial point. ஸோ ஆரிஜின்ல தான் அது கர்வ் ஸ்டார்ட் ஆகணும். கொஞ்சம் பேர் நடுவில் போட்டிருக்கீங்க, அது தப்பு. ஆரிஜின்ல இருந்து ஸ்டார்ட் ஆகணும். லோட் இன்க்ரீஸ் பண்ண, அதாவது ஸ்ட்ரெஸ் இன்க்ரீஸ் ஆக ஆக ஸ்ட்ரெயின் இன்க்ரீஸ் ஆகும் டு சர்டன் லிமிட். ஒன்ஸ் இட்ஸ் எக்ஸீட்ஸ் இட்ஸ் கெபாசிட்டி, சடன் இஸ் கோயிங் டு பி தி ஃபெயிலியர். ஸோ அந்த கர்வ் அதோட எண்ட் ஆகிடும், நேராக இன்க்ளைன் போய் தசாகும். ஒரு ஃப்ரெண்ட் என்ன பண்ணிட்டு இப்படி போட்டு போய் வளையாது. சரி, வளைஞ்சதுன்னா லோடு குறைஞ்சா கூட ஸ்ட்ரெயின் அதிகமாக அர்த்தம். அது வந்து சாக்லேட்டுக்கோ இல்லை பபுள் கம்முக்கு ஒரு டயக்ராம் அது டக்டைல் மெட்டீரியலுக்கு. சரி, நம்ம வந்து காங்கிரீட்ல ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ் லிசன், நவ் ஐ கோயிங் டு காங்கிரீட். இந்த காங்கிரீட்ல அலோ மீ ப்ளீஸ் லிசன், பேசாதீங்க. இப்போ காங்கிரீட்ல நம்ம வி ஹாவ் சிமெண்ட் சாண்ட் ஃபைன். காங்கிரீட்ல வந்திருக்கா உங்களுக்கு? இல்லை. ஓகே,
இது ஜெனரல் திங் தான். இப்ப நம்ம ரெயின்போர்ஸ்மெண்ட் சேர்க்கறதுக்கு என்ன ரீசன் சொல்லுங்க? ஒண்ணு வந்து இட் இஸ் வீக் இன் கான்கிரீட் இஸ் வீக் இன் டென்ஷன், ஸோ டு டேக் கேர் ஆஃப் டென்ஷன் நம்ம ரெயின்போர்ஸ்மெண்ட் போடுறோம். அது இல்லாம கான்கிரீட் இஸ் எ பிரிட்டில் மெட்டீரியல். பிரிட்டில் மெட்டீரியல்னா சப்போஸ் ஒரு பீம் இருக்கு, பியூர் கான்கிரீட், பிளைன் கான்கிரீட், அதுல நம்ம லோடு போட்டோம்னா இட் வில் அண்டர்கோ சம் டிஃபர்மேஷன், டிஃப்ளெக்ஷன் இருக்கும், கொஞ்சம் தாங்கும். இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டீட் ஆச்சுன்னா சடனாக ஃபெயில் ஆயிரும், வித்தவுட் கிவிங் எனி வார்னிங் உடனே ஃபெயிலியர் ஆயிரும். ஸோ அதை தடுக்கிறதுக்காக தான் நம்ம ரெயின்போர்ஸ்மெண்ட், ஸ்டீல் ரெயின்போர்ஸ்மெண்ட் கொடுக்குறோம். அது சப்போஸ் கெப்பாசிட்டி அதிகமாக இருக்குது, அதாவது லோடு எக்ஸ்டர்னல் லோடு அதிகமாக இருக்குன்னா கூட இட் வில் நோ டிஃப்ளெக்ட், மோர் டிஃப்ளெக்ஷன் ஆகி ஒரு வார்னிங் கொடுத்துரும். ஸோ அதுக்குள்ளே நம்ம வந்து யூ ஹவ் டு ரிப்பேர். ஸோ டூ இம்பார்ட்டன்ட் பர்பஸ் என்னென்னா, ஒன்று டு டேக் கேர் ஆஃப் டென்ஷன், அனதர் இம்பார்ட்டன்ட் ரீசன் இஸ் டு மேக் தி கான்கிரீட் டக்டைல். ஸோ இப்போ உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் டயக்ராம், ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெயின் டயக்ராம் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். பிரிட்டில் மெட்டீரியலுக்கும் நம்ம டக்டைல் மெட்டீரியலுக்கும், இந்த பிரிட்டில் மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன அந்த ஸ்ட்ரெயின் எனர்ஜி வந்து அந்த கிராஃபுக்கு மேலேயும் கீழே ஒரே ஏரியா இருக்கா, அதை வந்து ஒரு ரெக்டாங்கிளா பண்ணலாமா? ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெயின் கர்வில் அந்த உங்களுடைய பிரிட்டில் மெட்டீரியல் கூடிய ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெயின் கர்வுக்கு கீழே இருக்கிற ஏரியாவும் மேலே இருக்கிற ஏரியாவும் சமமா? ஸோ அந்த கீழே இருக்கிற ஏரியாவுக்கு என்ன பேரு? கொஞ்சம் நீங்க தான் சொன்னீங்க, அதான் ஸ்ட்ரெயின் எனர்ஜி, அதான் ஸ்ட்ரெயின் எனர்ஜி. மேல இருக்கிற ஏரியாவுக்கு பேரு, ஏரியாவுக்கு பேரு ஸ்ட்ரெஸ்ன்றது. நீங்க அப்ளை பண்ணிக்கிற அந்த பாராமீட்டர் ஒய் ஆக்சிஸ் ஓட யூனிட் சொல்றீங்க. நான் கேக்குறது அந்த ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெயின் கர்வ் இருக்கு, அதுல கர்வுக்கு மேல இருக்கிற ஒரு ட்ரையாங்கிள், கீழே ட்ரையாங்கிள் ஸ்ட்ரெயின் எனர்ஜி சொன்னீங்க, மேல ட்ரையாங்கிள் நீங்க சொல்லுங்க சிகப் சட்டை சார். ஆமா நீங்க தான். நான் என்ன கேட்டேன் மட்டும் சொல்லுங்க, ஆன்சர் சொல்ல வேண்டாம், நான் என்ன கேள்வி கேட்டேன் மட்டும் சொல்லுங்க. ஏரியா என்ன ஏரியா என்ன மேல கேட்டு கீழே ஸ்ட்ரெயின் சொன்னாங்க, கீழே ஸ்ட்ரெயின் சொன்னாங்க மேல என்ன கேட்டு, கீழே ஸ்ட்ரெயின் கிடையாது, கீழே ஸ்ட்ரெயின் எனர்ஜி. நான் எக்ஸ் ஆக்சிஸ்ல என்ன வரதுக்கும் கேட்கல, அந்த ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெயின் கர்வ் கீழே இருக்கிறது வந்து ஸ்ட்ரெயின் எனர்ஜி, கர்வுக்கு மேல இருக்கிறது. கொஸ்டின் வந்து கருவுக்கு மேல ரெண்டு ஏரியா தான், அது வந்து காம்ப்ளிமெண்டரி எனர்ஜி. உங்களுடைய கேசிங் லாஸ் தியரத்தில் இந்த எனர்ஜி கண்டுபிடிப்பீங்க, ஃபர்ஸ்ட் எனர்ஜி கண்டுபிடிச்சிட்டு அந்த ஸ்ட்ரெயின் எனர்ஜிலிருந்து நீங்க டிஃப்ளெக்ஷன் அலை பண்ணுவீங்க. ஸ்ட்ரெயின் எனர்ஜி வந்து டியூ டு லோடு என்ன ஃபார்முலா, ஆக்சியல் ஃபோர்ஸ். வாட் இஸ் தி ஸ்ட்ரெயின் எனர்ஜி டியூ டு ஆக்சியல் ஃபோர்ஸ்? பை 2E. சோ கேஸ்டிங்ஸ் தியரம் என்ன சொல்லுது பார்க்கலாம் சொல்லுங்க. டோ யூ டிவைடட் பை டோ W இஸ் ஈக்குவல் டு டிஃப்ளெக்ஷன். இதெல்லாம் டீப்பா போனா நீங்க தூங்கிடுவீங்க, போர் அடிச்சிடும். ஓகே, ஃப்ரெண்ட்ஸ் அடுத்து இந்த ஃபெயிலியர் தெரியலங்கிற கொஸ்டின் கேட்க போகிறோம் உங்களுக்கு. இந்த கொஸ்டின் வந்து என்னை வந்து இன்டர்வியூ, நான் வேணும் ஐ வாஸ் நோம் அட்டன்ட் இந்த இன்டர்வியூ, அந்த அந்த பே கமிஷனில் வந்து லெக்சர்னு ஒரு போஸ்ட், இப்போ தான் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ன்ற மாதிரி அந்த ஓல்டன் டேஸ் பிஃபோர் திஸ் பே கமிஷன், அதில் வந்து லெக்சரர் போஸ்ட் பேர். அந்த இன்டர்வியூவில் அந்த கொஸ்டின் கேட்டாங்க, ஐ திங்க் நீங்கள் ஆன்சர் பண்ணிடுவீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு காங்கிரீட் கியூப் இருக்கு, ஒரு காங்கிரீட் கியூப் இருக்கு, 15 சென்டிமீட்டர் கியூப் தானே, கியூப் மோல்டு பார்த்துருக்கீங்களா, 15 சென்டிமீட்டர் கியூப் மோல்டு இருக்கு, அதில் கேஸ்ட் பண்ணி காங்கிரீட் கியூப் நம்ம இருக்குது 28 டேஸ்க்கு அப்புறம். ஓகே, பில்டிங் மெட்டீரியல்ஸ் படிச்சிட்டிங்களா, படிச்சுட்டு இருக்கீங்க. இப்போ அந்த லேப் இருக்கு இல்லையா, லேப் எப்போ லேப் இல்லையா, இல்லை இந்த சிமெண்ட் சேண்ட் இதை பற்றி அந்த ப்ராப்பர்ட்டிஸ் வருதா, ஏதோ ஒரு நேமில் படிச்சிருக்கீங்க இல்லையா, வெரி குட். ஸோ கொஸ்டின் என்னென்னா, ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ் லிசன், இந்த காங்கிரீட் கியூப் இருக்குது, 15 சென்டிமீட்டர் கியூப் இருக்குது, அதை வந்து இட் இஸ் சப்ஜெக்டட் டு கம்ப்ரஷன். இதை போட்டு உடைக்கிறீங்க, ஒரு ஃப்ளாட் பிளாட்ஃபார்ம், மேலேயும் ஃப்ளாட்டை தான், பியூர்லி ஹரிசாண்டல். ஸோ யூ கீப் இந்த மாதிரி இருக்கு,
friends, this is the cube. சரி இதை உடைக்கிறீங்க. ஸோ இதை மாதிரி உடைச்சுதானே நம்ம வந்து வில் ஃபைண்ட் அவுட் தி கம்ப்ரஸ் ஸ்ட்ரென்த். பார்த்துருக்கீங்களா யூடியூப் லேபில் இருக்கும் இல்லையா? ஸோ காங்கிரீட் கியூ வந்து ஹரிசாண்டலாக வச்சிருக்கேன். கொஞ்சம் யூனிஃபார்மிட்டி 100% இருக்குன்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் திஸ்வே தட் பேர் இருந்தால் கொஞ்சம் மணல் அது மேலே வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு லோடு யூனிஃபார்ம் அப்ளை பண்ணுற மாதிரி பண்ணிருக்கீங்க. இப்போ இது எந்த மாதிரி உடையும் அதான் கொஸ்டின். அது எப்படி அது ஒரு படம் போடுறது பார்க்கலாம் எப்படி உடையும். பியூர்லி ஆக்சல் கம்ப்ரஷன், நோ எக்ஸன்ட்ரிசிட்டி, யூனிஃபார்மா யூ ஆர் கம்ப்ரஸிங். ஹவு டஸ் தி கியூப் ஃபெயில், அதான் கொஸ்டின். போகும் நடத்திருக்க மாட்டாங்க. Will fail in this way. So in the pond, thaniya poyittu apparama failure aagum. The failure theory responsible for this is called now. Anybody? Van Mises theory in the failure theory. Friends, cement test பண்ணீங்களா? இல்ல இந்த செமஸ்டர்ல என்ன லேப் இருக்கு? ஹைட்ராலிக்ஸ் லேப் அப்புறம் சர்வே, சாயில், செங்கா மெட்டீரியல் முடிச்சிட்டீங்களா? என்ன எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் இருக்கு? என்ன பாய்சன் ரேஷியோ என்ன? Stress based strain is equal to? Friends, please listen. Friends, let us assume a rod. It is subjected to a pull. A cross-sectional area is A, of course the dimension BD and the length is L. A longitudinal direction you have the force, tensile force. Definitely
the cross section dimension will be reduced. Am I right? Yes. That is. Suppose the thickness is 10 mm. Because of the tensile load, 10 mm will become say 8 mm. So the difference is now 2 mm. And the 2 mm by original thickness will give you the lateral strain. Suppose length is there, and the change in length by original length will give you linear strain. And the lateral strain by linear strain is the Poisson's ratio. It is not stress by strain. If I ask the question, stress is equal to load by area. Okay. If now ஒரு மெம்பரை நானே ரெடி பண்றேன் அந்த மெம்பர் எப்படி இருக்கும்னா ஃப்ரெண்ட்ஸ் ஐ ஹேவ் டு மேக் எ பிளாக் ஆர் எ ஃப்ரேம் two pieces are connected like this. Friends, piece 1 and 2 are connected with an inclined plane. Inclined plane. If my question is, see, I would like to find what is the stress acting on the plane. If it is subjected to an axial pull P, the cross-sectional area, vertical cross-sectional area is A. The inclination with vertical I can assume theta. If what is the stress? What is the stress on the inclined plane? Stress on the inclined plane. So at least area சொல்லுங்க பார்க்கலாம் ஒரிஜினல் கிராஸ் செக்ஷன் ஏ பியூர்லி வெர்டிகல் கிராஸ் செக்ஷனல் ஏரியான்றது கேபிட்டல் ஏ இன்க்ளைன்ட் ஏரியா எவ்வளவுன்னு சொல்லுங்க பார்க்கலாம்